வெல்கம் டு டேஸ்டி குக். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான இஞ்சி லெமன் ஜூஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. சர்பத்துக்கு நான் அரை லெமன் எடுத்துகிட்டு இப்போ இதில் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துகிட்டு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இஞ்சி அரைச்சி எடுத்துகிட்டு ஜூஸ் வடிகட்டி நீங்கள் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், வெள்ளை கலராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இஞ்சியை அரைச்சிட்டு 10 நிமிஷம் நீங்கள் இப்படி வச்சிட்டிங்களாக்கும் உங்களுக்கு அதில் இருக்கிற பார்த்தீங்களா எவ்வளோ இஞ்சி இருக்குது பார்த்தீங்களா? இந்த இது இல்லாமல் இருக்கிறதுக்காக 10 நிமிஷம் நீங்கள் இஞ்சியை அரைச்சிட்டு நீங்கள் வச்சுருட்டிங்களாக்கும் இந்த மாதிரி நமக்கு இஞ்சியில் இருக்கிறதுலாம் தேங்கி நிற்கி. இதை இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் எடுக்க போகிறோம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம அரை லெமன் எடுத்துருக்கோம் பார்த்திங்களா, அந்த ஜூஸ் அளவுக்கே நீங்கள் இஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி சாறையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதில் நம்ம இஞ்சி அரைச்சி 10 நிமிஷம் வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதில் உப்பெல்லாம் தங்கி நிற்கிறோம் பார்த்திங்களா, அந்த இதை எடுத்துகிட்டு நல்லா தெளிவான பின்னாடி இஞ்சி சாறை சேர்த்துக்கோங்க. இஞ்சி சாறு எடுக்க எவ்வளோ உப்பு தேங்கி நிற்கும். இப்போ இது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு சீனி எடுத்துருக்கேன். ஜூஸுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அதை அடிச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான இஞ்சி லெமன் ஜூஸ் ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். அதாவது ஜிஞ்சர் லெமன் ஜூஸு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா மத்தியானம் நல்லா ஹெவியாக சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஜிஞ்சர் லெமன் ஜூஸ் எடுக்கும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்கும். இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரே மாதிரி ஜூஸ் போட்டு குடிக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் பார்க்கலாம். டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.